Hi, hello guys, welcome to Voice of Famous Kingdom. Video la உலகத்திலே ரொம்ப டாலஸ்ட் டாக் எது and smallest டாக் எதுன்னு பார்க்க போறோம். So வீடியோ ஸ்க்ரோல் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல பெரியவனை பார்த்தலாம். கிரேட் டேன் அப்படிங்கிற நாய் இனத்தை சேர்ந்த ஜிஎஸ் அப்படிங்கிற இந்த நாய் தான் உலகத்திலே ரொம்ப டாலஸ்ட் நாயா. 2012 and 13 கின்னஸ் புக்ல கூட நான் தான் உலகத்திலே டாலஸ்ட் டாக் அப்படிங்கிற பேரையும் வாங்கியிருக்குது. இந்த ஜிஎஸ் டாக் வந்து 2008 நவம்பர்ல தான் பிறக்கவே செஞ்சிருக்குது. இதோட வெயிட் கேட்டீங்கன்னா 70.2 kgs, அதாவது 155 pounds. அதோட ஹைட் கேட்டீங்கன்னா 1.2 மீட்டர். இவ்வளவு பெருமை வாங்கின இந்த நாய்க்கு சாகும் போது 5 வயசு தான். 2014 செப்டம்பர்லயே இந்த டாக் மரணம் ஆயிடுது. சரி வாங்க நம்ம சின்ராஸை பார்க்கலாம். உலகத்திலே ரொம்ப ஸ்மாலஸ்ட் டாக் என்ன எதுன்னு கேட்டீங்கன்னா சீஹாவா அப்படிங்கிற இந்த டாக் என்ன தான். சரியா சொல்லணும்னா சீஹுவா. ஆக்சுவலா நீங்க பாக்குறது குட்டி கிடையாது, இதுதான் நாய். இதோட ஹைட் அதிகபட்சம் 8 to 23 சென்டிமீட்டர் தான் இருக்கும். அதோட வெயிட் பாத்தீங்கன்னா 1 to 3 கிலோ தான். இந்த டாகோட மண்டை பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மானோட மண்டை சைஸ் தான் இருக்குமா. நம்ம புரிதலுக்கு சொல்லணும்னா கரெக்டா நம்ம கிரிக்கெட் ஆட யூஸ் பண்ற ஸ்டம்பர் பால் சைஸ் தான்.